ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वंशकल्पदारूप्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौरभक्तवृंद। नमो ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात देशधारिणे नमो महावदन्याय कृष्ण प्रेमाय प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरं। हरे कृष्ण। धृतया इव वसन्त्ये अशुभृतो यदि ते अनुविदा महत् अहम् आदयो अन्धम् असृजन् यत् अनुग्रहाताः पुरुषाविदो अन्वयो अत्र चरमो अन्नमयादिषु या सत् असातः परं त्वम् अत यत् एव एष्व அவசேஷம் ரிதம். படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 17 பதம் 17. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் படிக்க வேண்டாம் மாதாஜி. மொழிபெயர்ப்பு. சுவாசிப்பவர்கள் உமது விசுவாசிகளாக ஆனால் மட்டுமே உண்மையில் உயிருள்ளவர்களாவர். இல்லையெனில் அவர்களது சுவாசம் ஒரு திருப்தியை போன்றதாகும். உமது கருணையிலேயே மகத்தத்துவம் மற்றும் பொய்யகங்காரம் முதலான மூலப்பொருட்கள் அண்டத்தை சிருஷ்டித்துள்ளது. அன்னமயம் என்பது போன்ற தோற்றங்களுக்கிடையில் நீங்களே முடிவானவர். நீங்கள் ஜீவராசியுடன் பௌதீக திரைகளுக்குள் நுழைந்து அவன் எடுப்பது போன்ற அதே ரூபங்களை ஏற்கிறீர்கள். ஸ்தூல மற்றும் சூஷம பௌதீக தோற்றங்களிலிருந்து வேறுபட்டுள்ள நீங்கள் அவற்றின் அடிப்படை உண்மையாக விளங்குகிறீர். பொருளுரை. தனது மிகச்சிறந்த பரோபரிகாரியை அறியாதவனும் அவரை வழிபடாதவுமான ஒருவரின் வாழ்வு அர்த்தமற்றதாகும். இத்தகைய ஒருவரின் சுவாசம் ஒரு கொல்லனுடைய துர்த்தியின் சுவாசத்தை விட எவ்வகையிலும் சிறந்ததல்ல. பந்தப்பட்ட ஆத்மாவுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டமுள்ள ஒரு வாய்ப்பு மானிட வாழ்வினும் பரிசாகும். ஆனால் தன் இறைவனிடமிருந்து வேறு பக்கம் திரும்பிக் கொள்வதன் மூலம் ஒரு ஜீவராசி ஆன்மீக தற்கொலை புரிந்தவனாகிறான். ஸ்ரீ ஈசோபதேசத்தின் 3 பின்வருமாறு கூறுகிறது. சூர்யாய நாமதே லோக அந்தேன தமசாவிருதாக தாம்தே பிரேத்யா பிகசந்தியே சாத்மாகனோ ஜனாக. ஆத்மா வதம் புரிபவன் யாராக இருப்பினும் அவர் நாசீகரின் உலகங்களில் எனப்படும் கிரகங்களில் பிரவேசிக்க வேண்டும். அவை இருளடைந்தவையும் அறியாமை நிறைந்தவையுமாகும். அசூரியக என்பது அசுரர்களால் அடையப்பட வேண்டியது என்று பொருள்படும். பரமபுருஷரான விஷ்ணுவிடம் பக்தியற்றவர்கள் அசுரர்கள் ஆவர். இவ்விளக்கம் அக்னி புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தௌ பூத சர்கோ லோகோ அஸ்மின் தெய்வ ஆசுர ஏவச விஷ்ணுர் பக்தி பரோ தெய்வ ஆசுரஸ்தத் விபர்யக. இவ்வுலகில் இருவகையான படைக்கப்பட்ட ஜீவன்கள் உள்ளனர். ஒரு பிரிவினர் தெய்வீகமானவர்கள், மற்றவர்கள் அசுரர்கள். பகவான் விஷ்ணுவின் பக்தி தொன்றுக்கு தங்களது அர்ப்பணித்து கொண்டவர்கள் தெய்வீகமானவர்கள். இத்தகைய தொன்றுக்கு எதிராக இருப்பவர்கள் அசுரர்கள். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் கேக்குதா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்க குரல் வரல மாதாஜி.
ஓகே மாதாஜி. வேற யாராவது படிக்க சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது வார்த்தைங்க அவங்க விட்ட இடத்துல இருந்து. அது போலவே பிருகத் ஆரண்ய உபனிஷதம் 4.4.15 பின்வருமாறு குறிப்பிடுகிறது. நசேத் அவேதின் மகதி வினஷ்டி ஏ தத்வி துர் அமிர்தாஸ்தே பவந்தி அதேதரே துக்கம் ஏவோ பயந்தி. ஒருவன் பரமபுருஷரை அறியவில்லை என்றால் அவன் பூரண அழிவை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். பரமனை அறிந்து உணர்பவர்கள் அழிவற்றவர்களாகின்றனர். மற்றவர்களோ துன்புவதை தவிர வேறு வழியில்லை. அறியாமையால் உண்டான துன்பத்திலிருந்து விடுபட ஒருவன் தன் கிருஷ்ண உணர்வை விழிப்புறச் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் இப்படி செய்யும் முறை கடினமானது அல்ல. இதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே நமக்கு பகவத்கீதையில் 9.34 பின்வருமாறு கூறுகிறார். மன்மனா பவமத் பக்தோ மத்யாதிமாம் நமஸ்குரு யாம் ஏவசேசி உத்வைவம் ஆத்மானம் மத் பராயணக. உன் மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதிலேயே ஈடுபடுத்தி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. நீ முழுமையாக என்னில் ஆழ்ந்து நிச்சயமாக என்னிடமே வருவாய். தகுதியின்மைகளும் பலவீனங்களும் இருந்தாலும் ஒருவனுக்கு தேவையானதெல்லாம் தன்னிச்சையாக பரமபுருஷரின் நம்பிக்கைக்கு உரிய தொண்டனாகும். அனுவித கத உபனிஷதம் 2.2.23 பின்வருமாறு அறிவிக்கிறது. நித்யோ நித்யானாம் சேத்தனானாம் ஏகோ பகுனாம் யோ விததாதி காமான் தம்பீட கம்யே அதுபஸ்யந்தி தீராஸ் தேஷாம் சாந்தி சாஸ்வதி ரேஷாம். உணர்வுள்ள நித்திய ஜீவன்களுக்கிடையில் மற்ற அனைவரின் தேவைகளையும் பூர்த்தி செய்பவர் ஒருவர் உள்ளார். அவரது ஆலயத்தில் அவரை வழிபடும் நல்லாத்மாக்கள் நிரந்தரமான அமைதியை அடைகின்றனர். மற்றவர்களால் அது முடியாது. உயிருள்ளது எது, உயிரற்றது எது? பக்தரல்லாதவர்களின் உடல்களும் மனங்களும் உயிரின் அறிகுறிகளை வெளிப்படுத்துவதாக காணப்பட்டாலும் இத்தோற்றம் போலியானதாகும். உண்மையில் பந்தப்பட்ட ஆத்மாவிற்கு தனது சொந்த தேகாந்தர வாழ்வின் மீது சிறிதளவு ஆதிக்கம்தான் உள்ளது. தன் விருப்பத்திற்கு எதிராக அவன் கழிவுப் பொருட்களை நீக்க வேண்டியுள்ளது. அவ்வப்போது நோய்பட வேண்டியுள்ளது. இறுதியில் முதுமையடைந்து மரணம் அடைய வேண்டியுள்ளது. மேலும் விருப்பமில்லாமலேயே மனதில் கோபம், ஆசை மற்றும் வருத்தம் ஆகிய துன்பங்களை அவன் அனுபவிக்கிறான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்நிலையை பின்வருமாறு பகவத்கீதையில் 18.51 விவரிக்கிறார். யந்திர ரூடானி மாயையா. ஓர் இயந்திர வாகனத்தில் திக்கற்ற ஒரு பயணியாக பிரயாணம் செய்பவன். ஆத்மா உயிருள்ளது என்பதில் ஐயமில்லை. அந்நிலையை மாற்றுவதும் சாத்தியமல்ல. ஆனால் அவனுடைய இடத்தில் இருந்து கொண்டு புறமனமும் உடலும் இயற்கை குணங்களின் உத்தரவுகளை ஒரு இயந்திரம் போல் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றன. இந்த இயற்கை குணங்கள் ஆத்மாவின் உள்ளார்ந்த தேவைகளுக்கு சிறிதும் பொருந்தாத முறையில் ஒருவனை செயற்பட தூண்டுகின்றன. அறியாமையின் கைதிகளாக உள்ள மறதியுள்ள ஆத்மாக்களை நோக்கி ஸ்வேதாஸ்வதர் உபனிஷதம் 2.5 பின்வருமாறு தூண்டுகிறது. சுன்வந்தி விஸ்வே அமிர்தஸ்ய புத்ரா ஆயேதாமானி திவ்யானி தஸ்துகு. தெய்வீகமான ராஜ்யத்தில் முன்பு வாழ்ந்த சாகா வரம் பெற்ற மைந்தர்களே கேளுங்கள். எனவே ஒரு புறம் எது உயிருள்ளதாக காணப்படுகிறதோ அந்த ஜட உடல் உண்மையில் உயிரற்ற ஒரு இயந்திரமாகும். இது இயற்கை குணங்களால் சட்ட விரோதமாக இயக்கப்படுகிறது. மற்றொரு புறம் எதை பௌதிகவாதி சுயநல உபயோகத்திற்குரிய ஜடப்பொருளாக கருதுகிறானோ அது அவனது சொந்த புத்தியை விட பன்மடங்கு அதிக சக்தி வாய்ந்ததும் உயிருள்ளதுமான ஒன்றுடன் தொடர்புடையதாகும். இயற்கைக்கு பின்னால் உள்ள புத்தியானது பல்வேறு மூலப்பொருட்களுக்கு அதிபதியாக உள்ள தேவர்களுக்கு சொந்தமானது என்றும் முடிவாக
பரமபுருஷருக்கு சொந்தமானது என்றும் வேதம் கருதி கூறுகிறது. முடிவாக ஜட பொருளால் ஓர் உயிர் சக்தியின் தூண்டுதலும் வழிகாட்டலும் இல்லாமல் பொருத்தமாக செயல்பட முடியாது. ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் 9.10 கூறுவது போல் மயாத் ஏக்ஷேன பிரகிருதி சூயதேச சராச்சரம் கேதுனானே கௌந்தேய ஜெகத் விபரி வர்த்ததே. குந்தியின் மைந்தனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது ஆணைப்படி செயல்படுகிறது. ஆகவே அசைகின்ற மற்றும் அசையாத ஜீவன்களை எல்லாம் உண்டாக்குகிறது. ஆனால் அதன் ஆணையால் தான் இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. படைப்பின் துவக்கத்தில் பகவான் மகாவிஷ்ணு செயலற்ற நிலையிலிருந்து ஜட இயற்கையின் அதாவது பிரகிருதி மீது பார்வையை செலுத்தினார். இவ்வாறு உயிரூட்டப்பட்ட அந்த சூட்சுமமான ஜட இயற்கை அதிக ஸ்தூலமான ரூபங்களாக வளர துவங்கியது. முதலில் மகத், பிறகு 3 ஜட. அத்தாஜி, இந்த ஒரு பேராகிராஃப் போட நிறுத்துங்க, நான் விளக்கிட்டு அப்புறமா மறுபடியும் படிப்பேன். சரிங்களா? இதோட அம்மாத்தாஜி விவரிக்கப்படுகிறதோட உயிரூட்டப்பட்ட அந்த சூட்சமான ஜட இயற்கை அதிக ஸ்தூலமான ரூபங்களாக வளர துவங்கியது. முதலில் மகத், பிறகு 3 ஜட இயற்கை குணங்களின் உதவியுடன் பொய் அகங்காரம், பிறகு படிப்படியாக புத்தி, மனம் மற்றும் புலன்களும் பஞ்சபூதங்களும் அவற்றின் அதிதேவதைகளும் உட்பட்ட பல்வேறு மூலப்பொருட்களுக்கு அதிபதிகளான தேவர்களால் கண்ணுக்கு தெரியும் உலகை உற்பத்தி செய்வதற்கு இணைந்து செயல்பட இயலவில்லை. அப்பொழுது பகவான் விஷ்ணு தமது தனிப்பெரும் கருணையினால் மீண்டும் ஒரு முறை அவ்விஷயத்தில் தலையிட்டார். இது ஸ்ரீமத் பாகவதத்தில் 3.5 38 39 பின்வருமாறு விவரிக்கப்படுகிறது. ஏதே தேவா கலா விஷ்ணு கால மாயாம்ச லிங்கினக நானாத்வா ஸ்வ கிரியாணிச்ச புரோகோ பிராஞ்சலையோ விபூம். ஹரே கிருஷ்ண. இருங்க மக்கள், நான் விளக்கிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க, படிக்கலாம். நோ இஷ்யூஸ். ஸோ இந்த ஸ்லோகம், இந்த என்டையர் சாப்டரே நம்ம யார் பேசுறது மேஜரா பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள், ரூபம் கொண்ட வேதம் இல்லையா? ஸோ என்ன ரூபம் கொண்ட வேதங்கள், பர்சனிஃபைடு வேதாஸ். ஓகே, அவங்கள பற்றி தான் நம்ம இந்த அத்தியாயத்திலே படிக்கிறோம் இல்லையா? என்னது? த பிரேயர்ஸ் ஆஃப் த பர்சனிஃபைடு வேதா, ரூபம் கொண்ட வேதங்களுடைய பிரார்த்தனைகள். ஸோ இங்கே பகவானுடைய புகழ் ஆரங்களை இந்த இடத்துல யார் பாடுறது? ரூபம் கொண்ட வேதங்கள். எந்த மாதிரி எல்லாம் அந்த ரூபம் கொண்ட வேதம் பகவானை உணர்கின்றது? ஏன்னா பகவான் அவர் வாயிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே வேதங்கள் வந்துட்டே இருக்கும் இல்லையா? ஸோ இட் வில் பி ஆல்வேஸ் வந்துட்டே இருக்கும் அவர்கிட்ட இருந்து. ஸோ அந்த ஒரு நிலை. ஸோ வேதத்தினுடைய நாயகனே அவர் தான் இல்லையா? அவரிலிருந்து தான் வேதங்களே தோன்றுகிறது அப்படிங்கிறதையுமே நம்ம படிக்கிறோம். ஸோ அப்படி இந்த ஸ்லோகமும் அவருடைய புகழாரங்களை எடுத்துரைக்கக்கூடிய இதுதான் நம்ம படிக்கிறோம். யார் ஒருத்தர் நம்பிக்கையோட இறைவனை அதாவது தொழுகிறார்களோ, இறைவன் இருக்கிறார் என்பதை எண்ணி அந்த நம்ம பக்தி பாதையை எடுத்துட்டு போறாங்களோ இல்லையா, அவங்க உண்மையிலே சுவாசிக்கக்கூடிய ஜீவன்கள். அப்படின்னா இந்த வாழ்வாதாரம்னா என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பேசிக்கலி இல்லையா? இந்த வாழ்க்கை, இந்த ஜீவன், இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவன் நித்தியமானவன். பகவான் நித்தியமானவர், நாமும் நித்தியமானவர்கள். பகவான் உணர்வு கொண்டவர், நாமும் உணர்வு கொண்டவர்கள். இப்படி இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே அவனால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஆனால் எப்பொழுது ஒரு மனிதன் இதை பற்றியான ஞானமே இல்லாம இல்லையா, பிறந்ததுல இருந்து வாழ்க்கை முடியும் வரைக்குமே அதாவது உலகாயுத விஷயங்கள்லயே தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்து கொண்டு அனைத்து செயல்களையுமே உலகாயுத தளத்திலிருந்தே அவர்கள் அதாவது பௌதிக தளத்திலிருந்தே ஆற்றிக் கொண்டிருக்கிறார்களோ, அப்படிப்பட்டவர்களுடைய சுவாசம் எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குனாக்கா இந்த இது இரும்பு பட்டறையில இருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, என்ன சொல்றாங்க, அது பெல்லோஸ் அப்படின்வாங்க, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, துருத்திக்கு ஒப்பிடுகிறார்கள். ஓகே, அந்த துருத்தியால என்ன பயன் இருக்கா? பயன் கிடையாது இல்லையா? காற்று
நாம அடிச்சாதான், அதாவது பம்ப் பண்ணாதான் அது வந்து வேலை செய்யும், இல்லைன்னா அது வேலை செய்யாது இல்லையா? ஸோ உண்மையிலேயே இந்த சுவாசம் எப்படி நிகழ்ந்த வண்ணம் இருக்கின்றது என்ற ஞானமே இல்லாம வாழுகின்ற ஒரு நபருடைய வாழ்க்கை வந்து துருத்திலிருந்து வரக்கூடிய அந்த காற்றோட அந்த துருத்தி எப்படி சுவாசிக்கிறதோ அது போன்ற சுவாசத்தை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் என்ற அர்த்தம். அப்படின்னா அவங்க சுவாசிக்கிறதும் ஒண்ணுதான், சுவாசிக்காமல் இருக்கிறதும் ஒண்ணுதான். ஓகே. ஸோ அதாவது அவங்க கஷ்டப்படுறாங்கன்றது எதற்காக கஷ்டப்படுறாங்கன்றது தெரியாம வாழ்றாங்க இல்லையா? எதை நாம ஆனந்தம் கொள்ள வேண்டும் என்பதையே அறியாமல் ஆனந்தம் கொள்கிறார்கள். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் என்னது? பௌதீகம். ஓகே. ஆனா இங்கே வேதங்கள் என்ன சொல்றது? இட் இஸ் பை யுவர் மர்சி, பகவானே உன்னுடைய கருணையால் மட்டுமே. இல்லையா? என்னெல்லாம் வருது? முதல்ல அவுட்டர் லேயர் என்னது? ஒரு அண்டத்தினுடையது மகத்தத்துவம். நீங்க கோலோக சாட்ல பாத்தீங்கன்னா மகத்தத்துவம், அதுக்குள்ள என்ன இருக்கு? ஆக்சுவலி மகத்தத்துவத்துல இருந்து அகங்காரம் இல்லையா? அந்த அண்டம் கிரியேட்டட் ஃபால்ஸ் ஈகோ. மகத்தத்துவம் அண்ட் அது வந்து ஒரு அண்டத்தை வந்து உருவாக்குகிறது. அந்த அண்டம் என்ன ஆகுதுனாக்கா நெக்ஸ்ட் லேயர் என்னது? சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய மனசு, அடுத்து வந்து புத்தி. இது ரெண்டு ஃபார்ம் ஆகும் இல்லையா? மகத்தத்துவத்துல வந்து அநேக அண்டங்கள். ஆனா அந்த அண்டங்களுடைய மூல காரண தோற்றமே எதன் அடிப்படையில? அகங்காரத்திலிருந்து வரக்கூடியதுதான். ஓகே. அகங்காரம் எனக்கூடிய பண்பிலிருந்து தோன்றுகின்றது. அதனுடைய 7 அடுக்குகள் என்னது நம்ம படிச்சிருக்கோம். நீங்க அந்த ஒரு அண்டத்தை போய் நீங்க பாத்தீங்கன்னாக்கா பஞ்சமகா பூதங்கள் இருக்கும் இல்லையா? அடுத்து வந்து மனது இருக்கும் இல்லையா? அடுத்து வந்து ஃபால்ஸ் ஈகோ, அகங்காரம். இதெல்லாம் நீங்க மகத்துவம் கடைசியில ஏற்படுத்திருப்பீங்க இல்லையா? அது மாதிரி புத்தி, அகங்காரம். ஸோ இந்த பஞ்சமகா இதுதான் இந்த இடத்துல நம்ம படிக்கிறோமே. இதெல்லாம் யார் இங்க எடுத்துரைக்கிறது? ரூபம் கொண்ட அந்த வேதங்கள் வந்து இறைவனுடைய படைப்பை பற்றி, மகிமையை பற்றி எடுத்துரைக்கிறது. ஓகே. ஸோ மேலும் அமங் த மேனிஃபெஸ்டேஷன் நோன் அஸ் அன்னமயா. அன்னமயா என்னது? அது நம்ம இந்த பரமாத்மாவுடைய பிரம்மபுச்சமா, ஐ திங்க் பிரம்மபுச்சம் இல்லையா? அந்த ஸ்லோகங்கள் அதுக்கு பேரு பிரம்மபுச்சம். அந்த அன்னமயா, கோஷமயா, விஞ்ஞானமயா, ஆனந்தமயா, இந்த 4க்கும் சேர்த்து 5க்கும் சேர்த்து 5க்கும் சேர்த்து பிரம்மபுச்சம். அதுல அன்னமயா தான் பேஸ். அதாவது நம்ம தாய் கருவுல இருக்கக்கூடிய குழந்தைக்கு அது ஜெனிக்கும் பொழுதே அதுக்கு உணவு போயிட்டு இருக்கு இல்லையா? சுவாசம் எல்லாமே அதுக்கப்புறம் தான் இந்த புலன்கள் இதெல்லாம் உருவாகி 7வது திங்கள் வந்து உணர்வு வந்த பிறகுதான் அந்த சுவாசம் இதெல்லாமே இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கு. சோ இந்த அன்னமய உணவு ஆனா எப்படி? முதல்ல உணவு தான் போகுது, அதுக்கப்புறம் சுவாசம். நம்ம வயிற்றுல தாயினுடைய வயிற்றுல பிறக்கும் பொழுதே நம்ம அப்படிதான் ஜெனிக்கிறோம் இல்லையா? சோ இறைவனுடைய சித்தம் நாம் எப்போ உணர்வு கொண்டு, சோ நாம் உணர்வு கொள்ள வேண்டும் என்பதும் அவருடைய சித்தம் இருந்தால் மட்டும்தான் உணர்வு கொள்ள வேண்டும் முடியும். நாம மரணிக்கணும்ன்றது வந்து அவர் தான் நிர்ணயிக்கிறார். எப்பொழுது எங்கே என்பது எல்லாமே அவருடைய நிர்ணயம் தான் இல்லையா? இதுல நாம் எதுவுமே நாம கேட்டு வந்து வரல இல்லையா? கண்ணதாசனுடைய பாடல் எனக்கு நீங்க பேசும்பொழுது ஐ திங்க் வெரி ஓல்டு மூவில நம்ம பார்த்து கேட்டிருக்கோம் இல்லையா? அந்த பாடல் நாம கேட்டு நாம வந்து பிறக்கல இல்லையா? நம்ம தாய் தந்தையை நம்மள வந்து பிறக்க வைக்கல இல்லையா? நம்ம பிள்ளைங்களையுமே நம்ம கேட்டு பிறக்கல. அனைத்தும் இறைவனுடைய சித்தம் தான். ஸோ அப்படின்னா நாம என்ன புரிஞ்சுக்கணும் இதுல இருந்து, இந்த தத்துவத்துல இருந்து? தத்துவங்களை மட்டும் கேட்டா பத்தாது, அதனுடைய பேக்ரவுண்ட்ல யார் இயக்கின்னு இருக்காங்கன்றதையுமே நம்ம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் இல்லையா? ஸோ இங்கே அன்னமயா அண்ட் தென் யூ ஆர் த அல்டிமேட் ஒன். அதாவது பகவானோட நம்ம யாருமே கம்பேர் பண்ண முடியாது. அல்டிமேட்னா என்ன அர்த்தம்? அவருக்கு சமமா எதுவுமே கிடையாது, அவ்வளவுதான். அதுக்கு மேல நம்ம வார்த்தைகளே கிடையாது நம்ம பேசுறது. என்ட்ரிங் வித்தின் அந்த 7 அடுக்குக்குள்ளேயுமே வந்து யாரு போறது உள்ளுக்குள்ள? கர்ப்போதகசாய் விஷ்ணு இல்லையா? கார்ணோதகசாய் விஷ்ணுனுடைய விரிவங்கமா கர்ப்போதகசாய் விஷ்ணு அந்த 7 அடுக்குக்குள்ள உள்ள போறாரு, along with the living entity coverings, with the material coverings, along with the living entity and assuming the same form as those he takes இல்லையா? அதாவது மகாவிஷ்ணு அந்த அந்த ரூபத்தை கொண்டு distinct from the gross and subtle material manifestation, you are the reality underlying them all. அதாவது சூக்ஷ்மம் ஸ்தூலம் இந்த இதுக்கெல்லாம் வேறுபட்ட இந்த பௌதீக படைப்புகள்ல இருந்து பகவான் வந்து வேறுபட்டானவர். ஏன்னா அவர் வந்து
உண்மையான ரூபம் அப்படின்னா நித்தியமான ரூபம், எட்டர்னலா இருக்கக்கூடியவர் அவர். ஏன்னா அவருடைய உடலும் ஆன்மாவும் ஒன்றுதான். அது எல்லாமே வந்து ஆன்மீக, அதாவது ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டி. ஆனா அவர் படைச்ச இதெல்லாம் என்னது? இதெல்லாம் பௌதீகம். வெறுமனே ஆன்மா மட்டும்தான் வந்து ஆன்மீக தன்மை கொண்டது. மிச்சம் எல்லா பௌதீகம் தான் பகவானுடைய படைப்பு இங்க, இல்லையா? மேல் உலகத்துலதான் அனைத்துமே ஆன்மீகம், இங்க எல்லாமே பௌதீகம். எதை தவிர? ஆன்மாவை தவிர, இல்லையா? ஆனா பகவான் அப்படி கிடையாது, அவர் முழுவதுமே ஆன்மீகம். அதனால்தான் அவர் அப்பயும் இருந்தார், இப்பயும் இருக்கார், இனிமேலும் இருப்பார். எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா நமக்கு, நாம முன்ன இருந்தோம், இப்போ வேற ஒரு உருவத்துல உட்கார்ந்து இருக்கோம். இன்னும் வரப்போற உருவம் எப்படிப்பட்ட உருவம் நமக்கு தெரியாது, இல்லையா? அந்த அந்த மாதிரி ஒரு அதாவது அடுத்த நிமிஷம் என்ன நிகழும் அப்படிங்கிற அந்த ஒரு டெஃபினட்டா தெரியாத ஒரு கால சூழல்ல நாம எல்லாருமே வாழ்ந்துன்றோம், இல்லையா? எவ்வளவு அழகான அந்த மொழிபெயர்ப்பு பாருங்க. லைஃப் இஸ் வித்தவுட் பர்பஸ் ஆஃப் ஃபார் ஒன் ஹூ ரிமைன்ஸ் இக்னரண்ட். வித்தவுட் பர்பஸ், அதாவது யார் ஒருத்தர் வந்து அறியாமையில் இருக்காங்களோ அவங்களுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்னன்னு நம்ம கேட்டோன்னா எனக்கு என்னன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. என்னவோ பிறந்தேன், என்னவோ வாழ்க்கைய வாழ்ந்தேன், என்னவோ உழைச்சேன், என்னவோ என்னுடைய குடும்பத்தை பார்த்தேன், என் கடமையை செய்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவங்க தான். யார் ஒருத்தர் அறியாமையில் இருக்கிறாங்களோ வாழ்க்கையினுடைய நோக்கம் என்னன்றதையே தெரியாமலே வந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். is of his most well-wishing benefactor and thus fails to worship him. அப்படிப்பட்டவர்கள் பகவானை சேவிக்கிறதையே வந்து மேற்கொள்வது கிடையாது. அப்படிப்பட்ட மனிதர் வந்து அவருடைய சுவாசம் வந்து அந்த துருத்தினுடைய சுவாசத்திற்கு சமமானது. துருத்தி வந்து தானாக இயங்குகிறதா? ஒரு பர்பஸுக்காக இயங்குது, இல்லையா? அது போல நாமளும் இங்க ஒரு பர்பஸ்க்காக வந்திருக்கோம். நம்ம கர்மத்தை தீர்த்துக்கிறதுக்கும் நம்ம ஆசைகளை நிறைவேற்றிருக்கோம். அதுக்காக தான் நாம இந்த இடத்துல சுவாசிச்சுட்டு இருக்கோம், அவ்வளவுதான். மற்றபடி வேற எந்த மகத்துவமே கிடையாது. மனித வாழ்க்கைக்கு இங்க வந்து ஒரு பரிசு என்னன்னாக்கா, அதாவது இந்த கட்டுண்ட நிலையில வந்து எப்பொழுது நாம இறைவனை, அதாவது பகவானை வந்து நோக்காமல் நாம திரும்பி செல்கின்றோமோ அப்ப நாம என்ன பண்றோம்? ஆத்மஹா படிச்சிருக்கோம் இல்லையா? ஆத்மஹா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து எங்க வருது? ஈஷோபனிஷத்துல இல்லையா? அதாவது ஆத்மாவையே தற்கொலைக்கு செய்யக்கூடிய அந்த நிலைக்கு எடுத்துட்டு போறோம். அப்படின்னா மீண்டும் மனித பிறவி எடுக்க முடியாத ஒரு சூழலுக்கு நாம தள்ளக்கூடிய அத்தகைய செயல்களில் நாம் என்ன ஆவோம்? ஆழ்ந்து விடுவோம். அதனால வரக்கூடிய கர்ம பலனை எல்லாம் நாம வந்து அனுபவிக்கணும். ஒரு காலகட்டம் வரும் பொழுது வெறுமனே வந்து, அதாவது இந்த சூக்ஷ்ம உடல் இருந்தால்தான் நம்ம எதையாவது யோசிப்போம், இல்லையா? இந்த சூக்ஷ்ம உடலே இல்லாம இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எதுவுமே யோசிக்க மாட்டோம். வெறும் இந்த கிராஸ் பாடி மட்டும்தான் கிடைக்கும், இந்த பஞ்சமகாபூதங்களால் ஆனது புலன்கள். அதனால என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே பிரயோஜனம் கிடையாது. நம்ம கீழ் உலகங்களுக்கு போயிட்டாலே நம்ம நிரந்தரமாக தள்ளப்பட்டு விடுகின்றோம். இதுதான் லாஸ்ட் உலகம் வாழ்ந்துட்டு இருக்கிறது. மேன்மை உருவதற்கு பூமண்டலம் தான். இந்த பூமண்டலத்துக்கு கீழே போனோம்னா நாம கண்டிப்பா மேல வரவே முடியாது. அதான் கில்லர் ஆஃப் த சோல், இல்லையா? ஆத்மஹா, இல்லையா? ஆத்மாவை கொல்வதற்கு சமமான செயல்ல நாம் ஈடுபடுறோம். ஆசூரியனா மதே லோக்யா அந்தேனா தமசாவிரதாக தாம்ஸ்தே பிரீத்யாபிகச்சந்தி ஏகே சாத்மஹனோ ஜனாஹ. அதாவது கில்லர் ஆஃப் த சோல், ஆத்மாவை தற்கொலை செய்யக்கூடிய அந்த செயல்கள். whoever he may be, அதாவது எந்த ஜீவாத்மாவா இருந்தாலும் அப்படிப்பட்டவங்க என்ன ஆவாங்க? enter into the planets known as worlds of faithless. தாமிஸ்ரம், அண்ட தாமிஸ்ரம், இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் ஆல்ரெடி, இல்லையா? அப்படிப்பட்ட உலகங்களுக்கு வந்து ஃபுல் ஆஃப் டார்க்னஸ், அங்க வந்து முழுதும் இருள் தான். அப்படின்னா இருள்னா அறியாமை என்னும் இருள். நமக்கு புத்தியை உபயோகப்படுத்தி செய்யக்கூடிய வேலை எதுவுமே இருக்காது அந்த இடத்துல. ஆசூரிய பாவத்தோட நாம் என்ன ஆகும்? கீழ உலகத்திற்கு தள்ளப்பட்டோம். டிமன்ஸ் ஆர் பர்சன்ஸ் ஹூ ஹேவ் நோ டிவோஷன். பகவான் மீது அவங்களுக்கு பக்தி எல்லாம் எதுவுமே இருக்காது, இல்லையா? இந்த டெஃபினிஷன் இஸ் ஸ்டேட்டட் அக்னி புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கே இன்னொரு இங்க எல்லாமே ரெஃபரன்சஸ் கொடுத்துருக்காங்க, இல்லையா? அந்த ஒத்த கருத்துக்கு, அதாவது அறியாமையினால் ஒருத்தர் அசுரனாகதும் அவன் ஆத்மாவையே
வந்து கொல்லக்கூடிய கொல்லுதற்கு சமமான செயல்கள்ல வந்து ஈடுபட்டு மீண்டும் ஆத்மாவை கொல்ல முடியாது. வி cannot kill the ஆத்மா. ஆனா ஆத்மாவுடைய உண்மையான நிலை என்ன? சுதந்திரமாக இருக்கக்கூடியது, ஞானத்தோடு ஒப்பிடப்படுவது, பிரகாசத்தோடு இருக்கக்கூடியது. அறியாமை என்பது இருக்காது. ஓகே, எப்போ அந்த இடத்துல அறியாமை இருக்கிறதோ அந்த இடம் வந்து ஆத்மாவுடைய குவாலிட்டிஸ் எதுவுமே அந்த இடத்துல வெளிப்படாது. ஓகே, வெறும் ஜடம் மாதிரிதான் நம்ம வந்து செயல்படும். அந்த இதுதான் இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. தௌ பூதா சர்கௌ லோகேஸ்மின் தெய்வ ஆசுர ஏவ ச விஷ்ணு பக்தி பரோ தெய்வ அசுர சத் விபர்யாம். அதாவது 2 விதமான உயிர்வாழிகள் இந்த உலகத்துல வந்து படைக்கப்படுகிறது. ஒண்ணு தேவர்கள், இன்னொன்னு வந்து அசுரர்கள் இல்லையா? யாரெல்லாம் பக்தி பாதையில வந்து தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ அவங்க எல்லாருமே பகவானை சேவிக்கிறாங்க. அவங்க எல்லாமே தெய்வீகமானவர்கள். மற்றொருவர் வந்து இந்த சேவையை யார் வந்து எதிர்க்கிறாங்களோ அவங்க வந்து அசுரர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. பிருஹத் ஆரண்யக உபனிஷத்துல வந்து நாச்சேத் அவேதன் மகதி வினஷிதஹ ஏதத் விதுர் அமிர்தஸ்தே பவந்தி அதேதாரே துக்கம் ஏவோ பயந்தி. அதாவது இஃப் ஒன் டஸ் நாட் கம் டு நோ த சுப்ரீம், அதாவது யார் இந்த பரம்பொருள், யார் இந்த எம்பெருமான் அப்படிங்கிறது யார் ஒருத்தர் வந்து அறியாமல் இருக்கிறார்களோ அவர்கள் வந்து நிறையவே கஷ்டப்படுவாங்க. அவங்க வாழ்க்கையில நிறைய அழிவுகளையும் வந்து ஏற்படுத்தும். ஸோ தோசு ஆனா பகவான் தான் வந்து உயர்வானவர், நித்தியமானவர், அழிவற்றவர், இப்படி எல்லாமே வந்து தெரிஞ்சவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கடினமான சூழ்நிலை இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். ஆனா மற்றவர்களுக்கு வந்து அது தவிர்க்க முடியாத சங்கடம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால a person must revive. அதனால நாம் எப்பவுமே நம்மளுடைய ரிலேஷன்ஷிப், பகவானோட இருக்கக்கூடிய சம்பந்தத்தை நாம் எப்பவுமே நினைச்சுக்கணும். ஓகே, எந்த ஒரு காலத்திலுமே நாம வந்து அதை வந்து மறந்து விடக்கூடாது. ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா இல்லையா? ஸோ இந்த ஒரு தாரக மந்திரத்தை மைண்ட்ல வச்சாலே நாம அறியாமை என்னும் இருளால் வந்து நாம கவரப்படுவது கிடையாது. எப்படியாவது பகவான் நமக்கு வந்து அவர் நமக்கு என்ன உணரணுமோ அதை வந்து உணர்த்திடுவார். யார் மூலியமாவது நமக்கு வந்து எந்த ஒரு செயல் மூலியமாவது நம்ம அதை புரிந்து கொள்றதுக்கான மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதையே வந்து பகவத்கீதையில 9.34ல மன்மனா பவ மத் பக்தோ மத் யாதிமாம் நமஸ்குரு மத் ஏவசசி யுக்தைவம் ஆத்மானா மத் பராயண. மன்மனா அப்படின்னா யார் ஒருத்தர் தன்னுடைய மனதை இல்லையா எப்பொழுதும் என்னை எண்ணுவதிலே, மத் பக்தோ என்னுடைய பக்தனாகி இல்லையா அவருடைய மனதுல வந்து என்னை எப்பொழுதுமே எண்ணி, மத் யாஜிமாம் நமஸ்குரு இல்லையா எனக்கு நமஸ்காரங்கள் செய்து வந்தனங்கள் செய்து என்னை வழிபட்டு இல்லையா பீயிங் மாம் ஏவைஷி யுக்தைவம். யுக்தா மீன்ஸ் எப்பவுமே வந்து யோக நிலையில நிலை பெற்று இருக்கக்கூடியவர்கள் இல்லையா. அப்படி அவங்க எப்பொழுதும் என்னிலே ஆழ்ந்து இல்லையா அப்சர்வ்ட் இன் மீ அப்படின்னா யுக்தம் என்றாலே என்ன அர்த்தம்னா சம்பந்தம் ஸ்ட்ராங் இல்லையா, கனெக்டிவிட்டி எஸ்டாப்ளிஷ்ட். யோக நிலையில வந்து இறைவனோட நாம சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்றது யுக்தா. சோ அப்படிப்பட்ட நிலையில் என்னிலே ஆழ்ந்து இருக்கக்கூடியவர்கள் எப்பொழுதுமே ஆத்மானா மத் பராயண, அவங்க என்னிடத்திலே வந்து சேருவார்கள். அப்படிப்பட்ட ஜீவன்கள் என்று இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. நமக்கு நிறைய குறைபாடுகள் உண்டு, தகுதிகள் கூட வந்து சில இடங்கள்ல நமக்கு இருக்காது. ஆனா ஒண்ணு மட்டும் நாம என்ன பண்ணணும்னாக்கா பகவானுக்கு தொண்டு புரியக்கூடிய அந்த ஃபேவரபிள் மைண்ட் இல்லையா அதை வளர்த்துக்கணும். நம்ம அனுகிரகமா இருக்கக்கூடிய அதாவது அனுசரணையா அந்த செயலை செய்யறதுக்கு நாம எடுத்துட்டு போகணும். மனசு இருக்கணும் நமக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தால் மட்டும்தான் பகவானுக்கு நம்பிக்கையான ஒரு சேவகனாக ஆக முடியும். கதா உபனிஷத்துல என்ன சொல்றது, நித்தியோனாம் சேத்தனானாம் இல்லையா. பகவான் நித்தியமானவர், நாமும் நித்தியமானவர்கள். சேத்தனாம் என்றால் ப்ளூரல். ஓகே, அதே மாதிரி வந்து அவர் நித்தியமானவர், நாமும் நித்தியமானவர்கள்.
அவர் உணர்வு கொண்டிருக்கக்கூடியவர், நாமளும் வந்து உணர்வு கொண்டிருப்பவர்கள் இல்லையா? ஏகோ பகுனாம்யா விததத்தி காமாம் தத் பிதாகம் ஏ அனுபஷ்யந்தி தீரஸ் தேஷாம் சாந்திஹி சாஸ்வத் நேத்ரஷாம். அதாவது அவங்களுடைய இப்படி நாம நித்தியமானவர்கள், உணர்வு கொண்டவர்கள் என்ற இந்த உண்மையை உணர்ந்த இந்த ஜீவன்கள் வந்து அவங்களுக்கு தெரியும் யாரிடத்திலிருந்து நமக்கு எல்லாம் ஏகோ பகுனாம் ஒருத்தர்கிட்ட இருந்து தான் நம்ம எல்லாருக்குமே வந்து நம்முடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்படுகிறது இல்லையா? ஒரு சமுத்திரம் இருக்கிறது வந்து எத்தனையோ பேருக்கு வந்து அதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும் இல்லையா? முத்து பவளம் இதெல்லாமே வந்து நமக்கு கிடைக்கிறது இல்லையா? சமுத்திரத்துல இருந்து தான் எடுத்துட்டு வரோம். அது மாதிரி நம்முடைய சப்ளைஸ் எல்லாமே வந்து ஒரு இடத்துல இருந்து நமக்கு கிடைக்கப்பெறும். அது அனைத்துமே வந்து இறைவனுடைய படைப்பு தான் இல்லையா? அதனால தீரஸ் அனுபஷ்யந்தி அனுகிரகம் உண்டு நமக்கு இல்லையா? ஸோ இந்த உண்மையை உணர்ந்த, அதாவது தீரஸ் அப்படின்னாக்கா வைஸ் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? புத்தி ஞானமுடையவர்கள் இல்லையா? அதனால அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பகவானை வந்து வழிபடுவார்கள். ஆனா இதை யார் ஒருத்தர் புரிந்து கொள்ளவில்லையோ அவர்கள் வந்து வழிபட மாட்டார்கள். இந்த உண்மையை யார் உணரவில்லையோ அவர்களால் வந்து இறைவனை வழிபாடு செய்ய முடியாது. அவர்களுக்கு பிடித்த பேய் பிச்சாச்ச கூட அவங்க வணங்கிடுவாங்க இல்லையா? ஆனா பகவானை வந்து அவங்க வணங்க மாட்டாங்க. இப்போ யார் உயிரோடு இருக்காங்க, யார் மரணித்து இருக்காங்க, இது வந்து இறை உணர்வுல இருந்து நோக்க வேண்டும் இந்த கொஸ்டின் வந்து. இறை உணர்வு இருக்கக்கூடியவங்க வந்து உண்மையிலே இங்கு வாழும் காலத்திலேயே தங்கள் வாழ்க்கை தரத்தை வந்து பக்குவப்படுத்தி இல்லையா, இறைவனிடத்துல சேர்வது என்பது தலையாய கடமையா எடுத்துட்டு இல்லையா, தங்களுடைய பக்தியை வந்து செலுத்துவாங்க. அவங்கதான் உண்மையிலே வாழ்பவர்கள். ஆனா வாழும் காலம் முழுவதுமே இறைவனை பற்றி யோசனை இல்லாமல் அசுரபாவம், நாத்திக தன்மை, இப்படிப்பட்டவர்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருந்தாலும், பேரளவிலே அவர்கள் வாழ்ந்து சுவாசிச்சு கொண்டிருந்தாலும் அவர்கள் மரணித்த ஒரு நிலைக்கு வந்து ஒப்பிடப்படுகிறது. அவங்க உயிரோடு இருந்தா கூட மரணித்ததற்கு சமமாக கருதப்படுகிறது. இங்க அதான் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. The bodies and minds of materialistic non-devotees are seen to display the symptoms of life, but their appearance is deceptive. Actually, conditioned soul has less control on its own bodily existence. 100% இது வயசு ஆக ஆகத்தான் நமக்கு தெரிய வரும். வயசுல நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ உங்களுக்கெல்லாம் அது புரிஞ்சிருக்கான்றது எனக்கு தெரியாது. ஆனா நோ ஐ எம் என்ட்ரிங் இன்டு த வயோதிகத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபேஸ்ல உட்கார்ந்துருக்கேன் நான் இல்லையா? இத்தனை நாள் நம்ம 27 வயசு, 30 வயசு, 35 வயசுல எவ்வளவு மல்டி டாஸ்கிங் பண்ணியிருப்போம், எவ்வளவு அலைஞ்சிருப்போம், எவ்வளவு ஓடி இருப்போம் இல்லையா? ஆனா இந்த பக்தியில திளைக்கும் பொழுது நம்ம செயல் தெரியல, பகவான் செய்ய வைக்கிறார். அது எல்லாருக்குமே அப்ளிகபிள். ஒரு சாதாரண செயல்பாடு இல்லையா, செயல்படும் பொழுது நம்ம உடல் ஒத்துழைக்காது இருக்கும் பாருங்க, அந்த சமயத்துல நீங்க அப்ப நினைக்கலாம் இந்த உடலுடைய உபாதை என்னன்றது வந்து அந்த சமயத்துல நாம கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். அப்போ நம்ம இந்த உடல்ல நம்ம கட்டுப்பாட்டுல எடுத்துட்டு வரலாம்னா கூட கண்டிப்பா முடியறதே கிடையாது. ஆனா சிறு பிராயத்துல நம்மளால அது ஓவர் ரூல் பண்ணி செய்ய முடிஞ்சது இல்லையா? அப்ப ஃபுல் பௌதிகவாதியாவே இருந்திருப்போம் இல்லையா? பக்தி செய்திருப்போம், ஆனா பக்தி எவ்வாறு செய்யணும்ன்றதே தெரியாம செய்தவங்க நம்ம இல்லையா? ஆனா அந்த உடல் ஒத்துழைக்கலனாலும் நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து அந்த செயலை வந்து எப்படியோ அடிச்சு புடிச்சு இல்லையா, இப்ப ஓடி போய் கூட நான் பஸ் ஏறிடுவேன், அந்த மாதிரி இருந்தது. ஆனா இப்ப என்ன ஓட சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பா யோசிப்பேன். ஒரு ஃபிளைட்டு ஏறுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம போய் ஃபர்ஸ்ட் லக்கேஜ் போடுவோம். அந்த லக்கேஜ் இழுத்துட்டு போறதே ஒரு பெரிய கஷ்டமா இருக்கும். முன்னாடி 2 பக்கம் 2 இது புடிச்சு இழுத்துட்டு போயினே இருக்கும், ஒன்னும் பிரச்சனையே கிடையாது. அந்த மாதிரி இருந்தது. ஒரு நிமிஷம். நம்ம உடல்
மனசு இல்லையா? உடல் நம்ம எந்த ஒரு பழக்கத்திற்குமே நாம வந்து உடலை பழக்கி இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் மனசு வந்து இமீடியட்டா சேஞ்ச் ஆகணும்னு நினைக்கும். ஆனா உடல் வந்து இமீடியட்டா ஒத்துழைக்காது. இட் வில் நாட் கோ. அந்த பழைய பழக்கம் வந்து கண்டிப்பா வந்து நம்மள வந்து இருக்கும். ஓகே, அது நல்ல பழக்கமா இருந்தாலும் சரி, கெட்ட பழக்கமா இருந்தாலும் சரி. இத வந்து நிறைய பேர் இந்த இனிஷியேஷன் எடுத்தப்ப பார்த்திருப்பீங்க இல்லையா? ஃபில்டர் காஃபி குடிக்காம நம்மளால இருக்கவே முடியாது இல்லையா? அப்படி அது ஒரு பெரிய தவறு கூட கிடையாது. ஆனா சிறிய அளவுக்கு அதுல கெஃபைன் இருக்கிறதுனால தான் காஃபி குடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. மத்தபடி வேற எதுவுமே கிடையாது. ஆனா அத விடுறதுக்கே வந்து இப்போ வந்து ரொம்பவுமே சங்கடப்பட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து விட்டுருக்கோம் இல்லையா? காஃபினாலே ஒரு மாரி சாப்பாடு இல்லைனாலும் பரவாயில்ல. ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு நம்ம வந்து இருந்துரலாம் இல்லையா? ஸோ அப்படி ஒரு மைண்ட் இதெல்லாம் என்னது? இந்த மைண்ட் செட்டப். ஸோ இப்போ ஸ்ட்ராங்கா நான் வந்து நான் வந்து இனிஷியேஷன் எடுத்துட்டு இருக்கேன். எல்லாமே நான் விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு மனசு மைண்டுக்கு வந்துருச்சு. ஆனா உடல் என்ன ஆகுது? இட் வில் நாட் டேக் இம்மீடியட்லி. இம்மீடியட்டா அது ஒத்துக்காது. பை டிஃபால்ட்டா போய் ஒரு வாட்டி மிஸ்டேக் பண்ணோம். ஒரு வாட்டி 2 வாட்டி மிஸ்டேக் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம மண்டையில வந்து அடிச்சிட்டு இது தப்பு இல்லையா அப்படின்னு நினைச்ச பிறகுதான் இட் வில் டேக் டைம். பாடிலி ஆக்டிவிட்டீஸ்க்கும் மைண்ட் ஆக்டிவிட்டீஸ்க்குமே வந்து கோஆப்ரேஷன் வந்து அந்த கேப் கண்டிப்பா வெளிப்பாடு இருக்கும். இது நீங்க ஒவ்வொரு செயல் செய்யும் பொழுதுமே நீங்க வந்து அலசி ஆராயுங்க. அப்போ உங்களுக்கு அதனுடைய வித்தியாசம் வந்து தெரியும். சில சமயத்துல நம்ம ஏதோ பேசக்கூடாததை கூட நம்ம பேசியிருப்போம். ஆனா உண்மையிலேயே நமக்கு மனசுல அந்த மாதிரி பேசணுன்ற ஆசை கூட இருந்திருக்காது. இல்ல ஒரு உந்துதல் கூட இருந்திருக்காது. நம்ம பழக்க தோஷத்துல இந்த மாதிரி பேசி பேசி என்ன ஆகும்னாக்கா அந்த வார்த்தை வந்து நமக்கு வந்துடும். ஸோ அது எதனாலன்னா இந்த இந்த புலனும் வந்து அந்த மாதிரி வார்த்தைகளுக்கு வந்து பழகி விட்டதால தான். ஆனா அதுக்கப்புறம் நம்ம இது மாதிரி பேசக்கூடாதுன்ற மனசு வரும்பொழுது அந்த வார்த்தை பேசணும்னு வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? ஸ்லோவா ஸ்டாப் பண்ணி எடுத்து வந்து நிற்போம். இதெல்லாம் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே எஸ் கிருஷ்ணா மாதாஜி, மாதாஜி. எஸ் மாதாஜி. நம்ம இப்போ ஒரு ஒரு இது சொல்றது நீங்க கரெக்டா இருக்கு, நீங்க சொல்றதெல்லாம். அப்படிதான் இருக்கு மாதாஜி. அப்படிதான் நம்மள தாண்டி வந்திருக்கிறோம் அப்படின்னு தோணுது. அதனாலதான் எஸ் சொல்றேன். மாதாஜி. நான் எப்பவுமே இந்த வர்ஸ்ட்ன்ற வார்த்தை ஆல்ரெடி நான் உங்களுக்கு 2 3 வாட்டி சொல்லிட்டேன். இந்த வர்ஸ்ட்ன்ற வார்த்தையினுடைய அர்த்தத்தை பத்தி நான் பெருசா யோசிச்சதே கிடையாது. ஓகே. ஆனா அந்த வார்த்தை வந்து உபயோகப்படுத்தக்கூடாது அப்படிங்கறது மட்டும் இப்ப ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போறேன் மைண்ட்ல. இந்த வாய் வந்து அந்த வர்ஸ்ட்ன்ற வார்த்தை உபயோகிச்சு பழகிடுது ஆக்சுவலி. ஓகே. இட்ஸ் அ வர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இட்ஸ் அ வர்ஸ்ட் கை. இஸ் அ வர்ஸ்ட் கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேசிடுறோம் இல்லையா? இங்கிலீஷ்ல பெரிய பாதிப்பே கிடையாது. அதே நீங்க வந்து நம்முடைய தாய்மொழியில பேசுங்க, மோசமானவன் பா அப்படின்னாக்கா நமக்கு எப்படி இருக்கும்? அது அது கேட்கும்போது நீ ரொம்ப மோசமானவன் அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு எவ்வளவு ஹர்ட் ஆகும் இல்லையா? ஸோ இந்த வார்த்தை மோசம் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து ஒருத்தருடைய சுபாவத்தையும் நடத்தையுமே வந்து டவுன் பண்ணக்கூடிய வார்த்தை இல்லையா? அப்ப அத நம்ம அந்த இத வந்து நம்ம வந்து மனசுல எடுத்துட்டு வரணும். ஆனா இப்ப நிஜமாவே அந்த மீனிங்கோட வந்து சொல்லணும்னு இல்ல. இந்த இந்த இத்தனை வருஷமா பேசி பேசி அந்த வார்த்தை என்னாச்சு? நம்ம வாயோட ஒட்டின்னு இருந்த அந்த வார்த்தை. இப்ப அத விடணும்னா இட் வில் டேக் டைம். ஸோ மனசு சொல்லுது தட் இஸ் ராங். ஐ ஷுட் நாட் ஸ்பீக். நான் அதை பேசவே கூடாது, தப்பு அப்படின்னு. உண்மையிலேயே அந்த நபர் மோசமான நபரா கூட இருக்கட்டும், நான் பேசக்கூடாது அப்படின்னு மனசு கிளியர் கட்டா வந்து சொல்றது. ஆனா இந்த வாய் வந்து கேட்கறது கிடையாது இல்லையா? ஸோ இதுதான் இந்த இந்த இதனுடைய இது. அதனால என்ன ஆகும்னாக்கா ரொம்ப அழகா கொடுத்துருக்காரு பட் இதை விட ஒரு ஆச்சாரியா அப்படியே மெய் சிலுக்குது இந்த இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் படிக்கும் பொழுது. இப்படிலாம் அலசி ஆராய்ந்து எழுற அளவுக்கு நம்ம மனசுல சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம அது உணர்வு தான், அது உண்மையிலேயே எக்ஸ்பீரியன்ஸ் தான் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம உணர்றதுக்கு வந்து இந்த மாதிரி எழுத்துக்கள் பார்த்த பிறகுதான் நமக்கு வந்து தெரியாது இல்லையா? சோ சோ இதெல்லாம் நம்ம வந்து அறிகுறிகள் வந்து நமக்கு பெருசா வெளியில தெரியாது. ஆனா அத வந்து பக்தரால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். அலசி ஆராயும் பொழுது பக்தரால புரிஞ்சுக்க முடியும். ஆனா பக்தர் அற்றவங்களுக்கு அதெல்லாம் அந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தாலும் அது ஒரு பெரிய தாக்கம் இருக்காது. அது ஒரு அறிகுறியாவே அவங்க கருத மாட்டாங்க. தட் இஸ் த நார்மல் லைஃப் மாதிரி அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதையுமே நம்ம பாக்குறோமா?
நீங்க பக்தர் அல்லாதவர்கிட்ட, அதாவது அது இஸ்கான்ல இல்லாத ஒரு டிவோட்டிஸ் கிட்ட, நீங்க நார்மல் டிவோட்டிஸ் கிட்ட கூட பேசுனீங்கன்னா, நாம ஒரு விஷயத்த அலசி ஆராயறதும் அவங்க அலசி ஆராயற விதமே வேறுபட்டிருக்கும். ஸோ இவங்க என்னப்பா உட்காந்து எழுதுக்கலாம் இப்படி எல்லாம் பாக்குறாங்கன்னு நம்மள யோசிப்பாங்க. ஆனா உண்மையிலேயே நாம ரைட்டான பாதையில தான் போயிட்டு இருக்கோம். எந்த ஒரு சூழ்நிலையுமே நம்மளால முடிஞ்ச அடுத்தவங்களை துன்பப்படுத்தாத ஒரு பாதை எதுவோ அதை நம்ம கண்டிப்பா கடைபிடிக்கணும். அது நமக்குத்தான் நன்மை. ஓகே. பிற்காலத்துல நாம வந்து நிறைய கஷ்டப்படாம இருக்கிறதுக்கான ஒரு நம்மளால முடியாத காலகட்டத்துல நாம சங்கடமான ஒரு நிலையில இல்லாம இருக்கிறதுக்கு நம்மள அது வந்து கண்டிப்பா ரட்சிக்கும். அந்த ரட்சணை வந்து நம்ம யாராலுமே யாருக்குமே கொடுக்கவும் முடியாது இல்லையா? இப்போ எனக்கு இருக்கக்கூடிய டிசீஸை நான் தான் அனுபவிக்கணும். யார் என்னுடைய கணவருக்கோ என்னுடைய பிள்ளைகளுக்கோ அவங்க என்னை பார்த்து அவங்க வருத்தப்படுவாங்களே ஒழிய அவங்க வந்து என்னுடைய வலியும் வேதனையுமே வாங்கிக்க முடியாது இல்லையா? இட் இஸ் அப்ளிகபிள் டு எவ்ரி ஒன் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சஃபரிங் எல்லாம் நம்ம இல்லாம இருக்கணும்னா நாம நடக்கக்கூடிய நடந்து போகக்கூடிய பாதை, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல், இது எல்லாமே யாருக்கு எந்த விதத்துல பாதிக்கும் அப்படிங்கிறத பத்தி நாம கண்டிப்பா யோசிக்கணும். அந்த ஒரு பக்குவத்தை எடுத்துட்டு வந்தாலே பாதி சண்டை இருக்காது, பாதி நம்ம வந்து ஆர்கியூ பண்ண மாட்டோம் இல்லையா? எப்போ நான் எனது இந்த மாதிரி உலகாயுத விஷயத்துல உட்கார்ந்து இருக்கிறோமோ அப்போ எல்லாமே ப்ராப்ளம் தான். அவங்க வாழ்க்கையில காலையில எழுந்தது முதல் இரவு படுக்கும் வரை அவங்கள சுத்தி மொத்தம் ப்ராப்ளமாவே தான் இருக்கு, வேற எதுவுமே இருக்கா. ஸோ actually the conditioned soul has little control over his own bodily existence. கண்டிப்பா இந்த பாடி வந்து அந்த நபருக்கு சொல் பேச்சு கேட்கவே கேட்காது, இஷ்டத்துக்கு பேசும். கோவம் வந்தாக்கா அவங்க எத்தனை உடைப்பாங்க, எத்தனை பேர் அடிப்பாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியாது. அகெயின்ஸ்ட் ஹிஸ் வில் அப்படின்னா அந்த ஜீவனுடைய ஸோ அகெயின்ஸ்ட் ஹிஸ் வில், அதாவது அந்த ஜீவனுக்கே கூட சில சமயங்கள்ல அந்த செயல் பிடிக்காம கூட இருக்கலாம். ஆனா he will be forced to do. எப்படி? இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள்ல ஆட்கொள்ளப்படுவதால். ஸோ he has to excrete waste இல்லையா? இது கண்டிப்பா இது நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். நாம் உணவு உண்றதுக்கு ஆசைப்படுவோம் இல்லையா? தேவையற்ற கழிவுகளை வந்து வெளியேற்றணும்னா நமக்கு அது பிடிக்காத ஒரு விஷயம்தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கெட்டிங் சிக் ஃப்ரம் டைம் டு டைம். சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா மாசத்துக்கு 2 நாள் லீவ் போடுவாங்க இல்லையா? 3 நாள் லீவ் போடுவாங்க, உடம்பு முடியல. ஸோ தட் இஸ் ஆல்சோ நாட் எ ஃபேவரபிள் திங். யாராவது உடல்நிலை பாதிப்பு இல்லாம படுத்துக்கணும்னு நம்ம நினைப்போமா? கண்டிப்பா கிடையாது. அது விருப்பம் படுவோமா நம்ம? அது நம்ம விருப்பத்திற்கு அப்பாற்பட்டது, எதிர்மறையானது அது ஆக்சுவலி இல்லையா? அதே மாதிரி வயோதிகத்தை நாம் எப்பயாவது வரவேற்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. நான் எப்பவுமே இளமையா இருக்கணும்னு தான் நினைப்பேன், எனர்ஜெட்டிக்கா இருக்கணும்னு தான் நினைப்பேன். வயோதிகம் எனக்கு தேவையே கிடையாது. மரணமா? நான் நிறைய நாள் வாழணும். வயது ஆக ஆகத்தான் இது வந்து அதிகமா வாழணுன்ற ஆசை இருக்குமோ? இது நான் சில பேர் பேசி நான் கேட்டிருக்கேன். வயதான காலத்துல வந்து நிறைய நாள் வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க உண்டு இந்த ஆசை. அது ஏன்னா அவங்களுக்கு பயம் கூட இருக்கும், மரணத்தை எப்படி எதிர்கொள்றதுன்ற பயமும் இருக்கும் இல்லையா? அதனால வாழணும்ன்ற அந்த ஆசை மட்டுமே வளர்ந்திருக்குமே ஒழிய மரணத்தை வந்து நம்ம என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு போய் ஆகணும்ன்ற அந்த மைண்ட் செட்டப் வந்து வளர்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அண்ட் இன் இஸ் மைண்ட் இஸ் அன்வில்லிங்லி சஃபர்ஸ். சில சூழ்நிலைகள்ல வந்து நமக்கு நம்ம தேவையற்ற விஷயத்துல வந்து நம்ம மூக்க நுழைச்சிட்டு இல்லையா? அதனால நம்ம சங்கடப்படுவோம். அதனால ஏற்படக்கூடிய கோபத்தை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி ஆகணும் இல்லையா? உந்துதல்களை வந்து நாம வந்து இப்போ எனக்கு இது என்னது ஜாமுன் சாப்பிடணும்னு இருக்கு இல்லையா? என் டங்கு கண்ட்ரோலே கிடையாது. ஓகே. ஸோ இப்போ நான் பிரசாதத்தை தான் நான் சாப்பிடணும், வேற எதுவுமே நான் சாப்பிடக்கூடாது. தீட்சா வாங்கியாச்சு. அதாவது எமர்ஜென்சிக்கு மட்டும்தான் வெளி உணவு மட்டுமே, அதுவுமே வந்து ஒரு மினிமல் குவான்டிட்டி, அதுக்கு தான் நமக்கு அலௌடே. அதை தவிர்த்து நம்ம வந்து ரொம்ப சுதந்திரமா பிரசாதம் இல்லாத வஸ்துக்களை சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதுல வந்து பாவம் நீங்கிய உணவு கிடையாது. அப்ப நாம இன்னும் கொஞ்சம் பாவத்தை அதுல வந்து சேர்த்துக்கணும். அதுக்காக தான் சாப்பிடக்கூடாதுன்றதுக்கு காரணமே அதுதான். ஏற்கனவே எவ்வளவு பாவம் பண்ணோம்னு தெரியாது, இங்க வந்திருக்கோம் இல்லையா? அதை கழிக்கிறதுக்காக தான் தீட்சையும் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. ஒரு குருவிடத்துல சமர்ப்பணமாகி ஒரு தெய்வீகமான செயல்களில் ஈடுபடுறதுக்கு இது ஒரு எலிஜிபிலிட்டியா நம்ம வந்து வாங்கியிருக்கோம் இல்லையா? அதுவும் இறைவனுடைய கருணை, குரு மகாராஜுடைய கருணையால நமக்கு இது கிடைச்சது. ஆனா அந்த
நம்ம இந்த எடுத்த பிறகு நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவ செயலுமே வந்து குருவிற்குமே வந்து கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ நாம என்ன பண்ணணும், நம்முடைய டங் கண்ட்ரோலை வந்து கண்டிப்பா கொண்டு வரணும். எனக்கு இது பிடிச்சிருக்கேன்னு அதை வாங்கி நான் வந்து சாப்பிடக்கூடாது. அட்லீஸ்ட் கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்றையாவது நம்ம வந்து வெளியில வேற வழி இல்லாம போகும்பொழுது அதை சொல்லி நாம, அதாவது சர்வைவலுக்காக சாப்பிட்றது வேலை, நாக்கு ருச்சிக்காக சாப்பிட்றது வேலை இல்லையா? இந்த பிரபஞ்சத்துல வாழணுன்றதுக்காக சாப்பிட்றது வேற. ஸோ அந்த மாதிரி அதை பார்த்த உடனே சாப்பிடணும், பார்த்த உடனே அதை வாங்கிடணும் இல்லையா? இந்த வஸ்து நான் வாங்கியே ஆகணும், எனக்கு இந்த நகை இந்த செயின் வாங்கியே ஆகணும். இப்போ கோல்டு பக்கம் நம்ம யாரும் போக மாட்டோம்னு வச்சுக்கோங்களேன். 1.5 லட்சம் வந்துடுச்சு ஒரு சவரன். என் வாழ்க்கையில 4000த்துல என்னுடைய கல்யாணத்தப்ப, உங்களுடைய கல்யாணத்தப்பெல்லாம் வந்து 400 500 கூட இருந்திருக்கலாம். என்னுடைய கல்யாணத்தப்ப 3500 இருந்து 4000 தான் எங்க அப்பா 4000த்துக்குள்ளதான் வாங்கினார் ஆக்சுவலி. ஓகே, அவருடைய 3000த்துக்குள்ளதான் இருந்தது மாதாஜி. இப்ப என்ன இப்படி ஆயிடுச்சு? அப்படி 1.5 லட்சம்னா அப்பெல்லாம் குழந்தைகளுக்காக சேர்த்து சேர்த்து வாங்குவோம். இப்ப முடியாது. மாசத்துல அதை ஒரு பர்சன்டா போடுவோம் நாங்க. இப்ப அதெல்லாம் கிடையாது. ஒண்ணுமே கிடையாது. இப்போ அந்த பக்கமா யாராவது கால் பண்ணாங்கன்னா ஓகே, இருக்கிறத பத்திரமா வச்சுக்கணுமே இருக்கு, அவ்வளவுதான். இப்ப இருக்கிறத எப்படி பாதுகாக்கிறதுன்னு பயம் இல்லையா? அதுதான் இல்லையா? அதுக்கும் ஏதாவது கிடைக்காம போனா அதுக்கும் நமக்கு மனசுல வருத்தம். இதெல்லாம் மனதினுடைய பாவங்கள் தான். இதெல்லாம் நமக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து அனுபவிக்கணும்னு நினைக்கலனாலும் will be forced to do that actually இல்லையா? கிருஷ்ணா டிஸ்கிரைப்ஸ் இந்த மாதிரி எந்திராரூடானி மாயையா. இப்ப வார் நடக்கிறது. இப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாம் எப்படி ஓடி வருதுன்னு யோசிக்கிறாங்களே தவிர எதை எடுத்துன்னு வருதுன்னு யோசிக்கிறது இல்லை இப்போ. ஓ ஆமா இல்ல, சர்வைவல் தானே. ஒரு பில்டிங் அந்த சமயத்துல லேப்டாப்பை பாப்பேனா, இல்ல என்னுடைய ஐடி கார்டை பாப்பேனா, இல்ல நான் வந்து அந்த இடத்த விட்டு குதிக்கணும்னு பாப்பேனா இல்லையா? ஈஸ்வர சர்வபூதானா பிரதேச அர்ஜுன திஷ்டதி பிரமயன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயையா. பகவான் சொல்றார், நான் எல்லோருடைய ஹிருதயத்திலுமே வீற்றிருக்கின்றேன், மேலும் நான் அனைவருக்குமே வந்து, அதாவது டைரக்டிங் த வாண்டரிங்ஸ் ஆஃப் ஆல் லிவிங் என்டிட்டிஸ். நம்ம மனசுதான் எங்க அலையும் இல்லையா? அது எல்லாத்தையுமே கூட அவர் வந்து ஒரு பக்குவமான முறையில போகிறதுக்கான வழிகாட்டுதலும் அவர் தான் கொடுக்கிறார். அவர் வந்து இந்த இந்த எந்திரத்துல வந்து who are seated, யாருக்கு அது வழிகாட்டுறாரு? அந்த ஜீவாத்மாவுக்கு. இந்த ஜீவாத்மா எங்க இருக்கு? இந்த எந்திரத்துல இருந்து உட்கார்ந்து இருக்கு. சோ இந்த எந்திரம் எதனால் ஆனது? பௌதிக பொருட்களால் ஆனது இல்லையா? ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரைடிங் ஹெல்ப்லெஸ்லி ஆஸ் எ பேசஞ்சர் இனமே. நம்ம எல்லாருமே இந்த ஜீவாத்மா இந்த உடல்ல உக்காந்துட்டு எந்த வழி போகணும்னு தெரியாம தான் நம்ம வந்து கடந்து கொண்டிருக்கிறோம். ஆனா அதை வந்து ஆன்மீகத்துல போகும்பொழுது இந்த வழிதான் கரெக்டான வழி அப்படிங்கிறத வந்து நமக்கு தெளிவுபடுத்தும். அதை நாம அந்த ஒரு நாலேஜை நாம எடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கலி, அதாவது கட்டுண்ட நிலையிலிருந்து நாம வந்து விடுதலை அடைந்த நிலையில இருந்தோம்னா இதெல்லாம் நாம புரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணா இந்த சுச்சுவேஷன் அதை அவ்வாறு நமக்கு சித்தரிக்கிறார் அந்த பகவத்கீதையில இல்லையா? the soul undoubtedly is alive, அதாவது ஜீவன் வந்து உயிரோடு தான் இருக்கு, அண்ட் irrevocably so, அதாவது நம்ம அதை வந்து அது ஒண்ணுமே பண்ண முடியாது ஜீவனை வந்து இல்லை, எப்பவுமே உயிரோடு இருக்கக்கூடியது தான் அந்த ஜீவன். பட் அறியாமையினால் அவன் என்ன பண்றான், அவனுக்கு வந்து அதாவது மாயையால் அவன் வந்து கவரப்பட்டு மறதி எனக்கூடிய அந்த நிலையில என்ன பண்றான், இறைவனையே மறந்து விடுகின்றான். இறைவனை மறக்கும் பொழுது நம்ம முழுவதும் பௌதிகத்துலதான் செயல்படும். அப்போ கோபம், பேராசை, இது எல்லாமே பொறாமை எல்லாமே வெளிப்படும். அந்த சுச்சுவேஷன்ல ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், இந்த மனசு இந்த உடல் எல்லாமே வந்து இந்த இயற்கைக்குரிய குணாதிசயங்களுடைய கட்டளைப்படி வந்து இயங்க ஆரம்பிச்சிடும். ஓகே, போர்ஸ்டு அது செயல்படணும் செயல்படாதுன்னு அந்த கன்ஃபியூஷன் இருந்தா கூட இந்த குணம் என்ன பண்ணும், நீ போய் செயல்படு அப்படின்னு ஒரு டைரக்ஷனை கொடுத்துரும். அங்க இறைவன் நமக்கு நல்ல பாதை கொடுத்தாலும் ஒரு மனம் சொன்னா கூட இன்னொரு மனம் குணம் வந்து மேலோங்கி நிற்கும் அதனுடைய செயல்படும் தன்மையில. அந்த வழியில போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஜீவனை வந்து இருளான ஒரு நிலைக்கு நாம எடுத்துட்டு போய் விட்டுரும். அப்படின்னு நம்ம செயல்களுடைய விளைவுகளால இன்னொரு ஜென்மம் என்று ஏற்பட்டால் மனித பிறவி கிடைக்காது, அதை விட இழிவான ஒரு பிறவியை தான் நாம பெறுவோம். ஸோ காலிங் அவுட் த ஃபர்கட்ஃபுல் பிரிசனர்ஸ் ஆஃப் இல்யூஷன் இல்லையா? நம்ம எல்லாரும் இந்த உலகமே ஒரு ஜெயில் மாதிரி தான். இந்த உலகத்தை விட்டு நம்ம எங்கேயும் போக முடியாது இல்லையா? ஜெயிலை விட்டு ஒரு கைதி வெளியில போக முடியுமா? முடியாது.
பெரிய காம்பவுண்டு, எலக்ட்ரிக் போல் எல்லாமே போட்டிருக்காங்க. ஒரு ஒரு இடத்துலையுமே வந்து ஸ்டாப்பிங்ஸ் உண்டு இல்லையா? ஸோ இந்த இடத்த விட்டு நம்ம எங்கேயுமே போக முடியாது. இந்த இந்த உலகம் எனக்கூடிய ஜெயில நாம் ஆல்ரெடி என்ட்ரி ஆயாச்சு. शृण्वन्तु विश्वे अमर्तस्य पुत्रा अये धामानि दिव्यानि तष्टुता. All you sons of immortality here. அதாவது சன்ஸ் ஆஃப் நாம் எல்லாருமே வந்து அழிவற்ற அதாவது பரம்பொருளா இருக்கக்கூடிய அவருடைய பிள்ளைகள் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதேஸ்வர உபனிஷத்துல வந்து சொல்லப்படுகிறது. ஸோ யூ ஹூ ஒன்ஸ் ரிசைடட் இன் த டிவைன் கிங்டம் அப்படின்னா நாம் ஆல்ரெடி எங்க இருந்திருக்கோம், அந்த ஆன்மீக உலகத்துல இருந்தவங்க தான் நாம. அங்கே நம்ம இறைவன் உடைய லெவலுக்கு நம்மளுடைய லெவல் எடுத்துட்டு போனதுனால என்ன பண்றோம், நம்ம நானே கடவுள் என்ற ஒரு ஒரு பாவம் வரும்பொழுது, இறைவனை மறக்கக்கூடிய தருணம் வரும்பொழுது இந்த இடத்துக்கு நாம தள்ளப்படுகின்றோம் இல்லையா? we are being pushed here இந்த இடத்துக்கு. இன்னொரு இதுல பார்க்கும் பொழுது வந்து பௌதிக உடல் வந்து ஒரு டெட் மிஷின் தான். இதுல ஜீவன் இல்லைன்னாக்கா ஒண்ணுமே கிடையாது இல்லையா? அந்த பாடி வந்து ஒரே நாளுக்கு மேல கூட நம்மளால வச்சுக்க முடியாது இல்லையா? ஒரு நாள் இல்லை, அதுக்கே நம்ம வந்து ஒரு மிஷின்ல படுக்க வச்சுட்டு அடுத்து வந்து இப்ப சாதாரணமா மரணிக்கிறவங்கள கூட அந்த மிஷின்ல வச்சிடறாங்க இல்லையா? அது தேவையே இல்லை. ஆனா அதையுமே வந்து ஏன்னா சுத்தி இருக்கிறவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் அது இதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இதை புட் இன் த கோல்ட் ஸ்டோரேஜ். அதுக்கப்புறம் வந்து எடுத்துட்டு போகிறதுக்கு ஒரு 1 hour முன்னாடி தான் அதை ஆஃப் பண்ணி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த அந்த அவங்களுக்கு தேவையான அந்த இதெல்லாமே கடைசி கிருமைகள் எல்லாமே அவங்க பண்றாங்க, ரிச்சுவல்ஸ் எல்லாமே இல்லையா? ஸோ இந்த உடல் வந்து இட் இஸ் மேனிப்புலேட்டட் பை த 3 modes. ஏன்னா இந்த இயற்கையிலே வந்து தோன்றாத அருவமா இருக்கக்கூடிய பண்பு 3 குணங்கள்ல ஒரு பண்பு நம்ம கிட்ட உண்டு. அதாவது அந்த நிலை அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல இருக்கும். ஸோ அந்த டெட் மிஷின் தான் இந்த உடல். இதுல ஜீவன் வந்த பிறகுதான் இது இயங்க ஆரம்பிக்கும், அது வரைக்கும் இது இயங்காது இல்லையா? அண்ட் ஆன் த அதர் ஹேண்ட் what the materialist condensingly views as inert matter meant for exploitation is in his own essence connected with the living intelligence vastly more potent than his own. ஸோ அதாவது இங்கே இந்த ஒரு விஷயத்துல இருந்து நமக்கு என்ன தெரியறதுன்னா, இந்த இயற்கையினுடைய 3 குணங்களால நாம வந்து ஆளப்படுவதால் இந்த ஜீவன் தான் இந்த உடல்லே இருக்கக்கூடிய உயர்வான ஒரு வஸ்து. ஆனா இந்த ஜீவனையே வந்து என்ன பண்ணும், அதாவது கட்டுண்ட நிலையில வந்து இன்னும் கீழே தள்ளிவிடக்கூடிய அந்த 3 குணங்கள்ல இருக்கக்கூடிய அந்த நிலையில வந்து இந்த புலன்கள் இல்லையா, மனது புத்தி எல்லாமே செயல்பட ஆரம்பிச்சோம். ஸோ இந்த பௌதீக பண்புகளால் வந்து இந்த ஜீவன் ஆன்மீக பண்பா இருக்கக்கூடிய ஜீவன் வந்து என்ன ஆகுறான், he becomes suppressed. ஒண்ணுமே பண்ண முடியாதா இல்லையா? இந்த பௌதீக பண்புகள் சொல்லக்கூடிய அந்த அந்த வழியில தான் செல்லணும். மனசு அந்த வழியில தான் போகும், புத்தியும் அந்த வழியில தான் போகும் இல்லையா? ஸோ அதனால வேதிக் சிவிலைசேஷன் ரெகக்னைஸ் த இன்டெலிஜென்ஸ் பிஹைண்ட் நேச்சர் as belonging. இங்க இருக்கிறது எல்லாமே தேவர்கள் தான் நம்ம படிக்கிறோம். அப்பனா அந்த இதை விட இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கானதா மாத்தாச்சு. நம்ம புலன்கள், நம்மளுடைய மனசு, இதெல்லாம் அந்த ஆன்மாங்கிறதுக்கு அந்த அளவுக்கு இது கிடையாது மாத்தாஜி. ஆன்மா வந்து எப்பொழுதுமே தெய்வீகமானது. ஆமா. ஆனா தெய்வீகம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா அதனோட சம்பந்தப்பட்ட வஸ்துக்களுமே தெய்வீகமா இருந்தாதான் முடியும். அதனோட சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய வஸ்துக்கள் அனைத்துமே பௌதீகத்துல வந்து உயர்ந்திருந்தா எந்த பண்பு வந்து அந்த இடத்துல மேலோங்கும்? இந்த கெட்ட பண்புகள் தான் இருக்கும், பௌதீக பண்புகள் தான் இருக்கும். பௌதீக பண்புகள் தான் வேலை செய்யும். இப்ப பௌதீக பண்புகள் வேலை செய்தா ஆன்மீகமா மட்டுமே இருக்கக்கூடிய அந்த ஆன்மா எங்க இருந்து வேலை செய்யும்? அதனுடைய செயல்படும் திறனை வந்து அது வந்து மேலோங்கிய நிலை இருக்காது, அதுக்கு அந்த ஸ்ட்ராங்கா இருக்காது இல்லையா? இப்ப நாம எல்லாருமே இறைவனை தியானிக்கணும், பக்தி பண்ணணும் அப்படின்ற இந்த கிருஷ்ண உணர்வுக்கு வந்த பிறகுதான் அதெல்லாம் யோசிக்கிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இருந்தது அந்த மாதிரி இல்ல மாதிரி இல்லையா? அப்ப இதெல்லாமே யாருடையது? ஒண்ணு சிவபெருமானுடையது, ஒண்ணு பார்வதி தாயாருது, ஒண்ணு முருகன்து, ஒன்று வந்து கணேசர்து. இப்படிலாம் நம்ம வந்து ஒரு தேவதைக்குமே ஒண்ணு லலிதாம்பிகை இது இப்படி நாம எல்லாமே நிறையவே நம்ம பாக்குறோம். இந்த இயற்கையை வந்து இதெல்லாம் அவங்களது இதெல்லாம் அவங்களதுன்னு நம்ம என்ன பண்றோம், நம்முடைய விஷன்ல வந்து பார்க்கும் பொழுது இது அவங்களது. ஆனா உண்மையிலே அதெல்லாம் இறைவனுடையதுதான் இல்லையா? சோ அல்டிமேட்லி இதெல்லாமே இறைவனுடையது. அதை நமக்கு தெரியவே தெரியாது. கெனாட் ஆக்ட். இதெல்லாம் நமக்கு புரியாது மொத்தத்துல
அதாவது நம்ம இந்த உயிர்வாழி எந்த விதத்துல நம்மள வந்து வழி நடத்துறது, நாம் எப்படியெல்லாம் நம்ம வந்து யோசிக்கிறோம், எப்படியெல்லாம் நம்ம செயல்படுறோம் இல்லையா? ஐ எம் த டூயர் இல்லையா? நான் தான் செயல்படுபவன் அப்படிங்கிற அந்த உணர்வெல்லாம் கொண்டு நாம் செய்றோம். உண்மையிலே நாம செயல்படுபவர்களா? இந்த இயற்கையில இருக்கக்கூடிய 3 குணங்கள் தான் நம்மள செயல்பட வைக்குது. நாம செயல்படுபவர்களே கிடையாது. அதனாலதான் இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து நாம செயல்படுவதற்கு நாம முயற்சி பண்ணணும் இல்லையா? மையாதிக்ஷேன பிரகிருதி சூயத்தே சராசரம் இல்லையா? சரா அச்சரம் அதாவது அசைகின்ற மற்றும் அசையாதவை. ஹேதுனானேன கௌத்தேய ஜகத் விபரிவர்த்ததே. அதாவது இந்த பௌதீக இயற்கை வந்து பகவானுடைய ஆற்றலில் ஒன்று. அது மட்டும்தான் அவருடைய ஆற்றல்னு சொல்லல. ஒன் ஆஃப் இஸ் எனர்ஜிஸ் இல்லையா? அந்த மாதிரி இந்த பௌதீக ஆற்றல் அவரிருந்து பிரிந்து வந்த 8 ஜடசக்திகளுமே வந்து ஒரு ஆற்றல் அவரது. இதான அத்தனையுமே வந்து அவருடைய இது ஆளுமையின் கீழே தான் வந்து இயங்கி கொண்டிருக்கிறது. அவருடைய டைரக்ஷன் இல்லையா? இப்போ ஒரு சினிமா எடுக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து கண்டிப்பா ஒரு ப்ரொடியூசர் தேவை, ஒரு டைரக்டர் தேவை, கதாவசனம் எல்லாமே எல்லாமே தனித்தனித்து எல்லாருமே இருந்தாலும் இல்லையா? மியூசிக் எல்லாமே இருந்தாலும், பாட்டு எழுதுறவங்க, பாடுறவங்க, எல்லாரும் நடிகர்கள் எல்லாருமே இருந்தாலும் அதை நீ இப்படி பண்ணுன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் கண்டிப்பா தேவை இல்லையா? அதற்கான ரோல் யாரு? டைரக்டர், இயக்குனர் இல்லையா? அது மாதிரி பகவான் தான் நம்மளை எல்லாருமே இயக்கி கொண்டிருக்கிறார் இல்லையா? சோ இந்த அசைகின்ற அசையாத அனைத்தையுமே அவர்தான் வந்து படைக்கிறார். மேலும் அவருடைய ஆட்சியின் கீழே தான் இல்லையா? அவருடைய ஆட்சியின் கீழே தான் வந்து இவை அனைத்துமே வந்து படைக்கப்படுகிறது, ரட்சிக்கப்படுகிறது, மீண்டும் வந்து அழிக்கப்படுகிறது. இந்த செயல் வந்து நடந்த வண்ணமே இருக்கிறது இல்லையா? பிரம்மருடைய ஒரு நாள்ல பாத்தீங்கன்னாக்கா படைத்தல் நடக்கும். அவருடைய இரவு வரும் பொழுது மீண்டும் அழிவு ஏற்படும் இல்லையா? மகா பிரளயம் என்பது உண்டு. இந்த மாதிரி ஐ திங்க் தெர் ஆர் 4 பிரளயாஸ், 4 டைப்ஸ் ஆஃப் பிரளயாஸ். ஐ திங்க் ஒன் ஆஃப் த கிளாஸ்ல நான் கேட்டிருக்கேன். மிச்சம் 2 எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை, செக் பண்ணிட்டு நான் சொல்றேன். ஸோ இது சாமானியமா நம்ம பார்க்கறது பிரம்மருடைய இரவும் போது ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரளயங்கள், பிரம்மருடைய ஆயுட்காலம் முடியும் பொழுது ஏற்படக்கூடிய மிக பெரிய அழிவு, இதெல்லாம் நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ மேல் இந்த பிகினிங் ஆஃப் கிரியேஷன், அதாவது மகாவிஷ்ணு இல்லையா? அவர் என்ன பண்றார்? இந்த பிரகிருத்திய வந்து கடைக்கண் பார்வையால் பார்க்கிறார். அவருடைய அதனால என்ன ஆகுறதுன்னா, இந்த பிரகிருதி பிரதான நிலையில் இருக்கக்கூடிய இந்த பிரகிருதி, அதாவது பிரதானா அப்படின்னாக்கா தோன்றாத நிலையில இருக்கக்கூடிய பிரகிருதி. நம்ம கண்களுக்கு தான் தோன்றாது, பகவான் கண்ணுக்கு எல்லாமே தெரியும் இல்லையா? அண்டங்கள் எல்லாம் அவருடைய உடல்ல இருந்து தான் வருது. நம்மளால இன்னொரு அண்டத்தை பார்க்க முடியுமா? ஏன் இன்னொரு உலகத்தை பார்க்க முடியுமா? நம்முடைய விஷனே கொஞ்ச தூரத்துக்கு தான் இல்லையா? அவ்வளவு குறையுடைய புலன்களோடு இருக்கக்கூடிய மனம். சோ இந்த அவர் படைத்த அனைத்து அண்டங்களையுமே ஒரு கடைக்கண் பார்வையால் அவர் நோக்கும் பொழுது அது எல்லாம் இயங்க ஆரம்பிக்கிறது இல்லையா? சோ இந்த பேராகிராஃப் ரொம்ப அற்புதமான ஒரு பேராகிராஃப். ஸோ நீங்க அந்த கோலோக சார்ட்ல எடுத்தீங்கன்னாக்கா அழகா புரியும். ஸோ நம்ம என்னது பிரஜா ரிவரா, பிரஜா நதி, அந்த இதுல காரணக்கடல்னு சொல்லலாம், பிரஜா நதின்னு சொல்லலாம். அங்கே ஒரு ஒரு மூலமா ஒரு ஓரமா வந்து பாத்தீங்கன்னாக்கா மேகக்கூட்டம் போல இருக்கக்கூடியதுதான் வந்து மகத் இல்லையா? அதான் சொல்லி எவால்வ் இன்டு மோர் கான்கிரீட் ஃபார்ம்ஸ் இல்லையா? அதாவது இந்த பிரகிருதி ஷட்டில் பிரகிருதி, ஷட்டில்னால என்ன அர்த்தம்? சூக்ஷ்ம நிலையில இருக்கக்கூடியது. ஓகே, அந்த ஃபர்ஸ்ட் மகத் வரும். அதோட என்ன ஆகுதுனாக்கா அகங்காரம் வந்து இந்த மகத்தோட சேர்ந்து என்ன ஆகுனாக்கா இந்த பிரகிருதியுடைய 3 குணங்களை வந்து கொடுக்கும். ஓகே, சோ மேலும் இதுல இருந்து என்ன என்னன்னாக்கா அதுக்குள்ள என்ன அடங்கி இருக்குன்னா இன்னொரு லேயர் வந்து புத்தி, மனசு, பஞ்சமகா பூதங்கள். இத்தனையுமே அதனுடைய ப்ரெசீடிங் டீட்டெயில்ஸ் கூட அதுல இருக்கு. நீங்க அந்த லேயர்ல பாத்தீங்கன்னாக்கா டீட்டெயில்ஸ் பேர் கூட போட்டிருப்பாங்க. ஐ திங்க் அதுல ஒண்ணு வந்து சங்கர்ஷன் கூட இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு தெரிஞ்சு. அகங்காரத்துக்கு ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷம். கோலோகா. நீங்க அப்பப்போ இதெல்லாம் பார்த்துட்டு புரிஞ்சுக்கினாதான் புரிஞ்ச மாதிரி இருக்கும், இல்லைன்னா கண்டிப்பா புரியாது. ஓகே,
ஸோ இங்க இருக்கு இல்லையா, இந்த மகத்தத்துவத்துக்கு டெய்டி யாரு? அதாவது மகத்துவம், ரூபம் கொண்ட மகத்துவம் யாரை வழிபடுகின்றது? வாசுதேவரை யோகமயம். வழிபடுறது, வழிபடக்கூடிய டிடி. அதாவது இந்த பிரதான டிடி யாருன்னா இவங்களுக்கு வந்து வாசுதேவ நிலை, பகவானுடைய வாசுதேவ நிலை. அடுத்து வந்து அகங்காரம் வந்து சங்கர்ஷ்ணரை வந்து வழிபடுறது. ஸோ இந்த பண்பு வந்து சங்கர்ஷ்ணருக்கு சம்பந்தம். ஓகே. அடுத்து அதாவது பகவான்ல இருந்து தோண்டிய பிரிந்து வந்த 8 ஜடசக்திகள்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த ஜடசக்திகளுமே அவர்ல இருந்து தான் வந்தது. ஸோ அவர்தான் பிரதான டிடி கூட. ஈத்தர், ஆகாயம், பஞ்சமகாபூதங்கள் இல்லையா? இதுல இருந்து பார்க்கும்போது என்ன ஆகுனாக்கா அனிருத்ன வந்து வழங்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து காற்று, அதாவது வாயு பகவான் யாரை வழங்க? கலாவதி மத்ததி நீங்க அப்பப்ப அன்மியூட் பண்ணிடுறீங்க. ஓ எனக்கு ஃப்ளோ வர மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. அக்னி, அதாவது அக்னி பகவானுக்கு வந்து சூரிய நாராயணர், அவர் தான் பிரதான டிடி. அடுத்து நீர், வருணன் இல்லையா? ஸோ அவருக்கு வந்து மத்ஸ்ய ரூபத்துல இருக்கக்கூடிய பகவான். ஓகே. பூமிக்கு வந்து வாராகர். ஸோ இதெல்லாம் பிரதான டிடியா இங்க கொடுத்துருக்காங்க. நீங்க அந்த கோலோகத்துல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரிய வரும். ஓகே. ஸோ இப்படி இந்த பண்புகள் நம்ம லார்டனுடைய அந்த ரூபம், ப்ரெசிடிங் டிடிஸ் எல்லாமே வந்து நம்ம பார்க்கணும். உள்ளுக்குள்ள போனா ஒரு இதுலயுமே வந்து நம்ம அந்தந்த உலகத்துல வந்து இருக்கக்கூடிய டிடிஸ் எல்லாமே நம்ம படிக்கிறோம். தேவர்கள் எல்லாமே பகவானால படைக்கப்பட்டவர்கள். நான் இங்கே இதோட நிறுத்துறேன். நம்ம அடுத்த வாரம் இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம எடுத்து படிப்போம். இது இந்த சதுர் ஸ்லோகின்னு நினைக்கிறேன். இது 38, 39 செக் பண்ணாதான் தெரியும். சதுர் ஸ்லோகி எந்த சாப்டர்ல வருதுன்னு பாருங்க. பாகவதத்துல, பகவத்கீதையில வந்து 9வது சாப்டர். 3rd கேண்டோல சதுர் ஸ்லோகி வருது. ஐ திங்க் இந்த 38, 33, 34, 35, 36 நினைக்கிறாங்க. அது எந்த சாப்டர் எனக்கு தெரியல. சதுர் ஸ்லோகி கிடையாது. 38, 39 கிடையாது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஆல் ஃபார் ஜாயினிங். உங்களோட சேர்ந்து நானும் கிருஷ்ணா புக் ரீட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது.